சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஹாப்பி மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்களில் விடுமுறை சொல்லி வந்துருச்சுப்பா இன்றைய தினமும். ஓகேங்களா, அந்த மாவட்டம்லாம் என்னன்னு சொல்லி வரிசையாக பார்த்தோன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாலே ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை இருக்குன்னு சொல்லி மழை மாவட்டத்தை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு லீவ் அனௌன்ஸ் விட்டுருந்தாங்க அப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாஷ் நியூஸாக காஞ்சிபுரம் மாவட்டத்துலேயும் உங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஓகேவா, கிட்டத்தட்ட 3 மாவட்டங்களுக்கு இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் ஆஃபீஸ் தான் உங்களுக்கு விட்டுட்டாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிகள் மட்டும் தான் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். கனமழை காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லூரிகளுக்கும் லீவ் விட்டாங்க. ஓகேங்களா, இத்தனை மாவட்டத்துக்கு லீவ் அனௌன்ஸ் விட்டுருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் வழக்கம் போல் பள்ளிகள் இயங்கும் என்று பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர் பண்ணி உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, செங்கல்பட்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ப்ரோ மழை பெஞ்சிட்டு இருக்கு, எங்களுக்கு மட்டும் எதுக்கு ஸ்கூல் வச்சாங்க, ஸ்கூல் லீவ் விடாமல் சொல்லி கொஞ்சம் வருத்தப்பட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு வேணால் உங்களுக்கு ஸ்கூல் லீவ் சொல்லி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ வேணால் 5:30 மணி நிலவரப்படி ஸ்கூல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க. பட் வேணால் மழை அதிகமாக பெஞ்சதுன்னா இன்னும் சற்று வர நேரத்தில் உங்களுக்கு ஸ்கூல் லீவ் பண்ணால் லீவ் கூட விட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் ஸ்கூல் இருக்குன்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுவரை மழை நிலவரத்தை பொறுத்து மழை வேகமாக வந்தனால பள்ளிகள் பண்ணால் உங்களுக்கு லீவுப்பா அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட ஆட்சியர் பண்ணால் அனௌன்ஸ்மெண்ட்டாக மாற்றிட்டார். அந்த மாதிரி கூட உங்களுக்கு மாற்ற வாய்ப்புகள் இருக்குது. லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு மாற்ற ரிவர்ஸ் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்குது, லீவோட வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஓகேவா, இது மட்டும் இல்லாமல் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, வேலூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் பெய்யும் என்று சொல்லியிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்படி இந்த மாவட்டத்துக்குலாம் எச்சரிக்கை இருக்குது. இந்த மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க. இந்த மழையானது வேணால் எப்போ நீடிக்கும் என்று கேட்டிங்கன்னா அவ்வளோதான்ப்பா. நேற்றோட பிறகு உங்களுக்கு புயல் வேணால் கரையை கடந்தது, ஒரு வழியாக முடிஞ்சது, ஆந்திர பிரதேசத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் சரியாக தெரில. இதே மாதிரி தான் முன்னையும் சொன்னாங்க. பட் பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் தொடர்ந்து லீவ் வந்துருச்சு. மழை நிலவரம் பார்த்தீங்கன்னா கணிக்கவே முடியாது. திட்வா புயல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, வழக்கத்துக்கு மாறாக பார்த்திங்கன்னா மாறி மாறி வந்துட்டு இருக்கனால பார்த்திங்கன்னா என்ன வேணால் நடக்கலாம். பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நாளைக்கு நிலவரம் என்ன, நாளைக்கும் மேலே இந்த மாவட்டத்தில் லீவ் சொல்லி வருமா வராதான்னு சொல்லி நாளைக்கு தான் நம்ம பார்க்க முடியும். பொறுமையாக இருந்தால் பார்க்கணும். அப்போ தான் நமக்கு ஃபுல் அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா, நமக்கு இப்போதைக்கு கிடைக்கப்பட்டபடி எல்லா நியூஸும் கொடுத்துட்டேன். வேறு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்கள் மாவட்டத்தை பேரை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு அடுத்த மாவட்டங்களில் லீவ் சொல்லி வர நம்மளுடைய சேனல்ஸாக நானே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். தெளிவாக ஓகேவா, நானே அப்டேட் பண்ணிடுறேன். டோன்ட் வரி அபவுட் இட். அண்ட் ஆஃபர் எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ஸ் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருப்பேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஓகே மீடியா சில குட்டீஸ் தச்சிட்டு நினைக்கிறேன்ப்பா. வீடியோ தான் நினைவு பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் வந்து சந்திக்கிறேன். லீவ் வந்த உடனே வந்து சந்திக்கிறேன்ப்பா. வாட்ஸ்அப் சேனலில் முக்கியமாக அப்டேட் பண்ணுவேன். ஓகேவா, ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.